அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களை ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை சிவத்தன்மையுடன் வரவேற்கின்றேன். உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆன்மீக ஆலோசனை தரப்போகின்றேன். இந்த ஆடியோவின் தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சிலருக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். கோவில் மணி அடிக்கக்கூடாதா அப்படின்னு. எப்படி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இது நிச்சயமான உண்மை. அடியேனுடைய அனுபவத்தில் நான் தெரிந்து கொண்ட உண்மை. சில பெரியவங்க கேட்டு பாருங்கள், நிச்சயமாக அவங்களும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த ஆலோசனை கேட்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். அன்பர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையினுடைய பிரதானமான சேவை இல்லாதோருக்கு தேடி சென்று உணவளிப்பது. அதற்காக அன்னசேவா என்னும் ஒரு அற்புதமான குழுவை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த அன்னசேவா குழுவில் இணையக்கூடிய அற்புதமான எனது சொந்தங்களுடைய குடும்பத்திற்காக பல ஆன்மீக சேவைகளை அறக்கட்டளை சார்பாக வழங்க உள்ளேன். நீங்களும் இந்த அன்னசேவாவில் கலந்து இந்த அன்னதான சேவையை செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள். பல உயிர்கள் பசியோடு காத்து கொண்டிருக்கின்றது. அன்னசேவா குழுவில் இணைய விருப்பப்படுறவங்க அதனுடைய விதிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 99942922 தொடர்பு கொண்டு விளக்கங்களை கேட்டு விருப்பமெனில் பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் 2023 வருடம் தினம் பல ஆன்மீக தகவல் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து தினமொரு மந்திரம் 2023 என்ற தலைப்பில் தரப்படுகின்றது. அதை பற்றிய விளக்கம் என்னால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு தகவல் தருவார்கள். கோவிலில் உள்ள மணி. இந்த கோவிலில் மணி வைத்திருப்பதின் நோக்கம் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கோவிலில் உள்ள மணி இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைத்து சிறப்பு பூஜைகள் நடக்கும் பொழுது அடிப்பார்கள். இதை நீங்கள் எல்லோரும் அறிந்ததே. நம்ம வீட்டில் சுவாமிக்கு நைவேத்தியம் வைத்து பூஜை பண்ணும்போது மணி அடிக்கணும். இது நம்ம சேனலில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உங்களுக்கும் அது தெரியும். அதே போல் கோவிலில் இறைவனுக்கு பிரசாதம் படைத்து பூஜை செய்யும்போது அடிக்க வேண்டிய அந்த மணியை நாம் என்ன செய்வோம், சுவாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது அடிப்போம். நம்மள பெரும்பாலானோர் அதைத்தான் செய்கிறாங்க. மகா தவறு. கோவிலில் சுவாமி தரிசனத்தை முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரும் பொழுது ஆலய மணியை அடிச்சிங்கன்னா நீங்கள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட பலன்கள் முழுவதும் இல்லாமல் போய்விடும். இந்த ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் சொல்லுங்கள். ஆலய மணியை எப்பொழுது அடிக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு பூஜை நடைபெறும் பொழுது, இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும் பொழுது, கற்பூர தீபம் இறைவனுக்கு காட்டி கற்பூர ஆரத்தி தீப ஆரத்தி எடுக்கும் பொழுது ஆலய மணியை அடிக்க வேண்டுமே ஒழிய, நீங்கள் ஆலயத்தில் சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் திரும்பி வரும் பொழுது ஆலய மணியை அன்பு கூர்ந்து அடிக்க வேண்டாம். அப்படி அடித்தால் கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்த பலன் இல்லாமல் போய்விடும் என்பது அடியனுடைய கருத்து. அல்லது ஆலயத்துக்கு உள்ள நுழையிறீங்க பார்த்தீங்களா, அப்போ ஆலயத்துக்குள்ள நான் வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் இறைவனுக்கு தெரிவிக்க மணி அடிக்கலாம். ஆலயத்திலிருந்து வெளியே போகும்போது மணி அடிக்க வேண்டாம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை போன்ற பல ஆன்மீக தகவல் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல் உங்களுக்கு தினம் வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.